டியர் டில்சான், உங்களுடைய 26வது பிறந்தநாளுக்கு டிடாவின் வாழ்த்துக்கள். ஆல் தி பெஸ்ட் மை சன். Dear Papa, happy birthday. May your life be filled with happiness and may all your dreams come true. I love you. You are our best son ever. We love you so much. Be happy always. ஒரு தாய் தன்னுடைய மகனுடைய பிறந்தநாளுக்காக எங்கிட்ட கவிதை கேட்டிருந்தாங்க. முன்னாடியே கேட்டிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தனால எழுத முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி அந்த தம்பிக்கு பிறந்தநாள் 19ஆம் தேதி. நேற்றுக்கு 18ஆம் தேதி நான் அந்த கவிதையை பாட்டு மாதிரி எழுதி அதை ஒரு பாட்டாகவும் பண்ணி ஒர்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்மளும் அந்த தம்பிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிடலாம். பாவா, அப்பா அம்மா உங்களுக்கு விஷ் பண்ணியிருப்பாங்க, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்திருப்பாங்க. இப்போ நானும் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த உலகத்தில் யாருமே சொல்லாத மாதிரி உண்மையான ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லோரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? இன்றைக்கி நீ பிறந்திருக்க, இன்றைக்கி எத்தனாவது பிறந்தநாள் அப்படி உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிற ஒரு விஷயம் மட்டும் யாருமே உங்களுக்கு சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் தடவை கேட்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பிறந்தநாள் நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, உண்மையாகவே இது நீங்கள் பிறந்தீங்க அப்படிங்கிறது அல்ல. இந்த உலகம் உங்களுக்காக பிறந்திருக்குது, இந்த உலகம் உங்களுக்காக படைக்கப்பட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையான விஷயத்தை உணரக்கூடிய ஒரு நாள் தான் இது, இந்த 19ஆம் தேதி. இந்த உலகம் உங்களுக்காக பிறந்திருக்குது, இந்த உலகம் உங்களுக்காக படைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை நீங்கள் உணரக்கூடிய, தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள் தான் இன்றைக்கி. இருந்தாலும் எல்லோரும் மாதிரியும் நானும் உங்களுக்கு எல்லோரும் சொல்கிற மாதிரி நானும் உங்களுக்கு விஷ் பண்ணுறேன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கூடவே நான் சொல்லக்கூடிய அந்த உண்மையான விஷயம், இந்த நாளில் இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் இந்த நாளில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த உலகம் உங்களுக்காக பிறந்திருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் உணருங்க, தெரிஞ்சுக்குங்க. ஓகே, இப்போது எனக்கு முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு கவிதை எழுத சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் அது தள்ளி போயிடுச்சு. நேற்றுக்கு 18ஆம் தேதி எந்திரிச்ச உடனே அது கவிதையாக எழுதி ஒரு பாட்டு மாதிரி எழுதி அதை பாட்டாக கம்போஸ் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோ எல்லாம் வாங்கி அந்த ஃபோட்டோவெல்லாம் கொஞ்சம், ஏன்னா அது ஃபிலிமில் எடுத்த ஃபோட்டோ, அது கொஞ்சம் குவாலிட்டி லெஸ்ஸாக வந்திருக்கும், குவாலிட்டி கம்மியாக இருக்கும், அதை கொஞ்சம் குவாலிட்டி பண்ணி இப்போ வரைக்கும் உங்கள் ஃபோட்டோவை எடிட் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட வெடிக்கால ஒரு 4:30 மணி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் நான் இது பேசி இதை எடிட் பண்ணி உங்களுடைய அந்த ஃபோட்டோலாம் வச்சு அந்த சாங்ஸை எடிட் பண்ணி அப்லோடு பண்ணோம். அது நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கானது தான் இது. இந்த உலகத்தில் உங்கள் அம்மா சொல்லி அவங்க என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்களோ அதை அப்படியே உள்வாங்கி உங்களுக்காக எழுதின வார்த்தைகள் தான், உங்களுக்காக எழுதின உண்மையான விஷயங்கள் தான் இந்த வரக்கூடிய பாட்டு. கேளுங்க மக்களே, நீங்களும் இந்த விஷயத்தை கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நாளும் விழித்தே முன்னேறு, உணர்வாலே நீ மலர்தானே, உன் நினைவெல்லாம் பிறர் நலம் தானே. தாயாக நீயே என்னை பெற்றதாலே நீயும் தாயும் தாய் தானே. கருவிற்குள் என் உருவம் செய்த என் முகமே, என் முகவரியே, என் உயிருக்குள் என் உயிராய் வந்த என் தவமே, என் சுகதினமே. என்னிலிருந்து நீ பிறந்தாயே, உன்னிலிருந்து நான் பிறந்தேனே. நீ சேயாக நான் தாயாக, இருவருமே ஒரு நாளில் பிற
பிறந்தோமே. தாயாக நீயே என்னை பெற்றதாலே நீயும் தாயும் தாய் தானே. வாவா பாவாய் என் கண்ணே கண்மணி, உன் தாயின் தாலாட்டு கேட்டு நாளும் விழித்தே முன்னேறு. உணர்வாலே நீ மலர்த்தானே, உன் நினைவெல்லாம் பிறந்தாலும் தானே. தாயாக நீயே என்னை பெற்றதாலே நீயும் தாயின் தாய் தானே. வா வா பாவாய் நீ உன் தாயின் தாலாட்டு கேட்டு நாளும் விழித்தே முன்னேறு. என் கருவிக்குள் என் உருவம் செய்த என் முகமே என் மூக்கவாரியே, என் உயிருக்குள் என் உயிராய் வந்த என் தவமே என் சுகதீனமே. என்னிலிருந்து நீ பிறந்தாயே, உன்னிலிருந்து நான் பிறந்தேனே. நீ சேயாக நான் தாயாக, இருவருமே ஒரு நாளில் பிறந்தோமே. தாயாக நீயே என்னை பெற்ற